அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய வார்த்தை, இருப்பதுவோ ஒரே வாழ்வு ஒரு வாழ்வு. அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்பு அடைவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறபடியே. எபிரேயர் 9வது அதிகாரம் 27வது வசனம். இது காலையில விடிஞ்சிருச்சு. என்ன செய்தி இன்னைக்கு புதுசா? என்ன ஆஃபீஸ் போகணும். எங்க எல்லாரும் காணோம்? மணி எவ்வளோ ஆகுது? 10 மணி ஆக போகுதா? நான் இப்போ வேலைக்கு போயாகணுமே, இல்லாட்டா வீட்டில் இருக்கிறவங்க வந்து கத்துவாங்களே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுன்னு. ஒரு நிமிஷம். நேற்று நான் படுக்க போனேன், எனக்கு நெஞ்சு வலிச்சிச்சு, அப்படியே நான் தூங்கிட்டேன். அப்புறம் என்ன நடந்துச்சு எனக்கு தெரிலையே. என் மனைவி எங்கே போயிட்டா? என் அறைக்கு வெளியே ஏதோ கூட்டமாக நிற்கிறாங்களே, என்ன விஷயம்? போய் எட்டி பார்த்தேன். ஐயோ, இது என்ன? நான் கீழே படுத்து கிடக்கிறேன், என்னை சுற்றிலும் ஒரே கூட்டம். சிலர் அழுதாங்க, சிலர் சோகமாக இருக்கிறாங்க. நான் இங்கே தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கத்துறேன். ஆனால் யாருக்குமே காதில் விழலை. நான் சாகலை, என்னை பாருங்கன்னு மீண்டும் கத்துனேன். யாருமே அதை காதில் போட்டுக்கொள்ள. எல்லாரும் படுத்து கிடக்கிற என்னையே பார்த்துட்டு இருக்காங்களே. நான் சொல்வது யாருக்கும் கேட்கலையே. ஒருவேளை நான் மறிச்சு விட்டேனோ அப்படின்னு என்னையே நான் கேட்டுக்கொண்டேன். என் மனைவி, பிள்ளைங்க, என் பெற்றோர்கள் எல்லாரும் எங்கே போயிட்டாங்க? இதோ எல்லாரும் அடுத்த அறையில் உட்காந்து அழுதுட்டு இருக்கிறாங்க. ஐயோ, நான் உண்மையிலேயே மறைச்சிட்டேனா? எப்படி நான் என் பிள்ளைங்களுக்கு நான் உங்களை அதிகமாக நேசிக்கிறேன்னு சொல்லலையே. என்னுடைய மனைவிடம் நீ தான் என் நேசத்துக்குரியவள், குடும்பத்தை அழகாக நடத்தி செல்கிறாயே அப்படின்னு இதுவரை நான் சொல்லலையே. என் பெற்றோர்கிட்ட நான் இந்த நிலைமைக்கு காரணம் நீங்கள் தான், என்னை நீங்கள் நல்லா வளர்த்துருக்கீங்கன்னு நான் சொல்லலையே. என் ரட்சித்த கத்தரை குறித்து நான் பிறகு சாட்சி சொல்லி கொள்ளலான்ட்டு ரொம்ப நாட்களில் கடத்திட்டேனே. நான் எனக்காகவே இதுவரை வாழ்ந்துட்டேனே. இது அந்த மூலையில் நின்று அழுது கொண்டிருக்கிறது யாரு? என் நண்பன், என்னிடம் சரியா பேசாதவன். இருவரும் சின்ன வயசு முதல் நண்பராக இருந்தால் ஏதோ சிறு காரியத்தில் இருவருக்கும் மனஸ்தாபம் ஏற்பட்டு யார் முதல்ல பேசுவதுன்னு இதுவரை பேசாமல் வந்துட்டோம். இப்போ இங்கே அழுது கொண்டிருக்கிறானே. என் கையை நீட்டி என்னை மன்னிச்சுட்டு நான் சொல்கிறேன். ஆனால் அவனும் அதை சட்டை செய்யவே இல்லையே. என்ன இருந்தாலும் நான் தாழ்ந்து வரும்போது அவன் என்னிடத்துல கை கொடுக்க வேண்டுமே. அவன் தான் என் கையை பார்க்கவே இல்லையே. நான் தான் மறிச்சிட்டேனே. எனக்கு கீழே உட்காந்து ஓன்னு அழ வேண்டும் அப்படின்னு தோணுது. நான் உண்மையிலே மறிச்சிட்டேனா? கத்தாவே, தயவு செஞ்சு எனக்கு இன்னும் கொஞ்சம் நாட்களை தாரும்யா. எனக்கு மீண்டும் ஜீவனை தாரியா. கொஞ்சம் நாட்கள் போதும். நான் சரி செய்ய வேண்டிய எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு என் மனைவிட்ட, பிள்ளைங்கிட்ட, பெற்றோட, நண்பர்கிட்ட கூற வேண்டியதெல்லாம் கூறிட்டு கத்தருக்கு சாட்சியாக என்னால் முடிஞ்ச வர சுவிசேஷத்தை அறிவிச்சிடுறேன். அதன் பின்னாடி என்னை எடுத்துக்கொள்ளுன்னு கதறினேன். என் மனைவி நான் இருந்த அறைக்குள் நுழைஞ்சா, அன்பே நான் அவனை நேசிக்கிறேன்னு கத்துனேன். ஆனால் அதை அவள் காதில் விழவே இல்லை. ஒரு தரம் என் மேலே இறங்கும் தேவனே அப்படின்னு கதறினேன். எனக்கு இன்னும் ஒரு தருணத்தை தாருன்னு அழுதேன். என் மனைவி என்னை எழுப்புனா, தூக்கத்தில் என்னவோ பிதற்றுகிறீர்கள் அப்படின்னு என்கிட்ட சொன்னா. நான் கனவு தான் கண்டிருக்கிறேன். என்ன ஒரு பயங்கரமான ஒரு நிலை. அப்பாடி, என் மனைவிக்கு நான் சொல்றது கேட்குது. நான் அவளை அப்படியே கட்டி அணைச்சி, நீ தான் என் நேசத்துக்குரியவன், நான் அவனை அதிகமாக நேசிக்கிறேன்னு அவள் காதில் சொல்லிட்டேன். அவளுக்கு ஒன்றும் புரியல. ஆனால் அவள் கண்ணில் கண்ணீர் சுரப்பதை மட்டும் பார்த்தேன். கண்களை ஏறெடுத்து, கத்தாவே எனக்கு கொடுக்கப்பட்ட 2வது தருணத்துக்காக நன்றின்னு சொன்னேன். அன்றியும் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாயத்திற்படுவதும் மனுஷருக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதுங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த ஒரு உதாரணத்தை நம்ம எடுத்துக்கோம். அதனால நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு வாழ்வு, அந்த ஒரு வாழ்வில் சார் ஏற்கனவே பாதியை கடந்திருப்போம். கொடுக்கப்பட்டிருக்கிற வாழ்வில் நமது பெருமைகளை மறந்துடுவோம், தாழ்மையாக இருப்போம், கடந்த காலங்கள் நடந்ததை மறந்துடுவோம், நமது அன்பு மற்றவங்களுக்கு வெளிப்படுத்துவோம். நம்மளால் இயன்றவரை கர்த்தருக்கு ஊழியம் செய்வோம். வாழ்வது ஒரு முறை தாங்க. ஆனால் கர்த்தருக்காக எதை செஞ்சோமோ அதுவே நிலைத்திருக்குங்கிறத உணர்ந்து அவருக்காக என்னெல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிறத நினைச்சு செய்வோம். இந்த கதையை நம்ம ஒரு எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிட்டு நம்ம செய்வோம். ஓகேவா? யாரோ செய்யட்டும், எனக்கு என்ன, நான் நலமா இருந்தால் போதும் அப்படிங்கிற சுயமாக வாழ்வதனால இதனால் நம்மளுக்குள்ள வருந்துறதுக்கான காரணம் இருக்குது. ஸோ நம்ம இப்பயே நம்ம உணர்ந்து நம்ம கர்த்தருக்கென்று வாழ்வோம். நம்மளோட பழைய சுபாவங்களை கலைச்சி தேவனுக்குரிய பிள்ளைகளாக நம்ம வாழ முயற்சி